தினம் ஒரு துதி நிகழ்வில் பங்கேற்கும் அனைவருக்கும் வணக்கம் இந்து இந்நிகழ்வில் இடம்பெறும் துதி பெரிய கொரக்கோட்டை ஸ்ரீ ரிஷவநாதர் பதிகம் தமிழக ஜெயனக்ஷேத்திர மாலை என்னும் மாமணி மாலையின் தொண்ணூற்றி ஐந்தாவது மணியே இந்த பதிகம் இவ்வூர் வந்தவாசிக்கு தென்மேற்கில் தெள்ளாற்றுக்கு மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கொரக்கோட்டை எனவும் வழங்கப்படுகிறது இந்நூலினை முயன்று அமைத்து நம்மை பாடி பரவசமடையச் செய்யும் நாம் நாளும் போற்றும் காப்பிய புலவராம் நன்றி பாராட்டி இலக்கியச் சுவை என்னும் தேனில் இழைத்து கொடுக்கும் தத்துவம் வாரீர் பாடி தோத்தரிப்போம் பெரிய கரக்கோட்டை ஸ்ரீ ரிஷபநாதர் பதிகம் உடனே விஜயமால் ராஜேந்திரன் ஆரணி வாழும் நாய அவருக்கும் வரையறைக்குட்பட்ட வாய்மையினை ஓராமல் வழி தவறி செஞ்சே தாழும் நாள் வந்திட்டால் தழலிலிடும் தளர்ந்துள்ளம் சாம்பிடுவார் தணிந்திடுவார் யாரே பீழை தரும் வினையாவும் பெயர்ந்திடவே நாற்று பெரலறிய பதமாற்று பெரிய கொர கோட்டை வாழிடமே தான் கொண்ட வாமணவன் நாதி வளர்ப்பதமே தொழுத கால் வாழ்ந்திடுவாய் நெஞ்சே வாழிடமே தான் கொண்ட வாமனவன் நாதி வளர்ப்பதமே தொழுத கால் வாழ்ந்திடுவாய் நின்று உடமைக்கும் உரிமைக்கும் உள்ள நாள் மட்டும் ஒழியாதே ஓடி அலைந்திடுவார் மடமைதனை மைதனை நீ குதற்கு மனத்தளவும் இன்னார். மாசேனம் நல்லறமே மதி தொழுகப்பாரா இடையறவில் பொருள் பெற்றும் ஏதும் இவர் செய்யார் இவலையில் பிறந்த என்ன பயன் கண்டார் பெடையன்னம் சேவலொடு பிணங்கவரும் சோலை பெரிய கொர கோட்டையுரு பெம்மானை பணியே பெடையன்னம் சேவலொடு பிணங்கவரும் சோலை பெரிய குர கோட்டையுரு பெம்மானை பணியே எத்தனையோ மாந்தர்தாம் யூலகில் தோன்றி ளவும் இத்தரைக்கு சுமையாய் மெத்தனவும் அல்லனவும் மெலிவனவும் செய்தே மேன்மையில் திறந்தனரே மேதினியை வீட்டே சத்தமிகு சாத்திரமும் தத்துவமும் காற்றும் சாந்தனவன் சரண் புகவே சற்றும் நினை யாரே பிரித்திரிவர் என சொல்லி பிழையதும் உண்டோ பெரிய கொரக் கோட்டையுரு பெருமகனை பணியே பிரித்தறிவர் என சொல்லின் பிழையதும் உண்டோ பெரிய கொர கோட்டையுரு பெருமகனை பணியே நன்றென்றும் தீரென்றும் நாம் அறியா காலம் நமனுகை க நன்னிவரும் காலம் கஞ்சிட செய்யுணர்வெல்லாம் கடல்கின்ற காலம் கட்டுடலும் மெய்வனப்பும் கட்டுவிடும் காலம் ஒன்றிய நல்லுறவெல்லாம் ஒதுங்கிவிடும் காலம் இனி செய்ய என்றுணரும் காலம் அன்றை நாள் பேரக்கம் அடைந்த கொரக்கோட்டை அமர்ந்தானை பணியே அன்றை நாள் பேரக்கம் அடைந்த லாபம் அப்பெரிய கோட்டை அமர்ந்தானை பணியே உயிரே நீ எண்ணற்ற உடலெல்லாம் புகுந்து உலப்பரிய வினை பயனை விடாதார்ந்தும் அயர்வேதும் பெற்றிலையே அந்தோனின் நிடரை அகற்றிடவே முயலாமல் ஆறக்காலான மயலேதும் வாராதே மண்ணுயிர்கள் கேட்டு மனதளிவை தாம் பெறவே மறைமொழியை சொன்னோன் பெயரேயும் பல கூறி பேரமர்பணியும் பெரிய கொர கோட்டையுரு பெம்மானை பணியே பெயரேயும் பல கூறி பேரமர்பணியும் பெரியர கோட்டையுரு பெருமான பணியே கட்டுடலில் பல நாளும் கட்டுண்டு நின்ற காரணத்தால் நீ இதன் மேல் காதல் மிக கொண்ட நட்ட நடு வழியினிலே குடியிருக்க வந்தாய் நாளைக்கும் இடமாற்றம் நடப்பதுதான் இங்கோ வெட்டவெளி வெளி உச்சுமிசை வீடையும் நெறியை விரித்துரை மாதவனை விண்ணவனை ஞான பெட்டகமா பேட்புறவே பீடுரவே நின்ற பெரிய குர கோட்டையுரு பெருமானை பணியே பெட்டகமாய்பேட்புறவே பீடுரவே நின்ற பெரியட்டையுரு பெருமானை பணியே அணுவதமும் குணவதமும் அரும் சிக்காவதமும் அமைவுறவே காக்காமல் ஆரிடரில் பட்டாய் உணவாகும் நல்லமுதம் உள்ளங்கை பட்டும் உயர் சினையின் காஞ்சிரங்காய் உண்ண நினைக்கின்றார் மணமலரின் மழை பொழிய மாருதமும் வீச மதிமூன்றாம் முக்குடை கீழ் மண்ணுயிர்கள் கேட்ப பிணி என்னும் பிறவியற பேசிய பெரிய கர கோட்டை அமர் பெருமானின்றரியே பிணி என்னும் பிறவியர பேசிய பெரிய பெரியர கோட்டையம பெருமான்றியே வெயில் தன்னால் பனிப்பதுவும் இன்றி பருவதம் போர் சலிக்காது பலயோகு தாங்கி துணி கூறும் பவநோய்கள் துணி படவே சென்ற துங்கவனை ரிஷபனெனும் தூயவனை துதியாது இனி யாரும் இங்குடனே வாரும் என்றழைப்பதே போல எத்திசையும் கேட்க பெணம் பெரிதாம் மணியோசை பிறங்கிடு சீர்கோயில் பெரிய கோட்டை அமர் பெருமானை பணியே பெணம்பெரிதாமணி யோசை பிறங்கிடு சீர்கோயில் பெரிய கொர கோட்டையமற் பெருமானி பணியே பாசமிலார் பற்றுமிலாற் பரமனடிகல்லால் பந்தமெனும் கட்டழிய பரிந்துவதம் நோற்பா தேசவதம் திக்குவதம் தேர்வனவே பூண்டு நற்சிந்தை திடமுடனே கொள்வார் ஆசிலவாம் ஞான அகம் நிறைய ஏற்பார் அன்னவர் தம் மக கோயில் அமர்ந்தருளும் பருணை பேசறிய சுடமே நீ பெரியவனை அந்த பெரிய கொர அமர் பெம்மா நின்றரியே பேசறிய சுடர்மேனி பெரியவனை அந்த பெரிய கொர கோட்டையமற்பிம்மான் என்றரியே பிறப்பதுவும் இறப்பதுவும் பிணியுடனே மோப்பும் பித்து தரும் சுகதுக்க பீடையன ஆறும் உறப்புணர உழக்குங்கால் உவையெல்லாம் முன்னர் உற்றபவன் தனி இழை தவின பயனன்றறியாறு அறத்துணையை சேர்கிலேயே ஆகமெலாம் நிறைந்த ஆருயிரே அல்லலினே காக்குதியோ உடலம் பெற பெருஞானம் பெற்றிட வேடின பெரிய கொர கோட்டையுரு பெம்மானை பணியே பெரிய பெருஞானம் பெற்றிடவே நினையின் பெரிய கொர கோட்டையுரு பெம்மானை பேணியே நன்றி வணக்கம்